அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஒப்பத்தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். மலர்மிசையினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். கோயில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காதலை. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம். கவியரசு கண்ணதாசனின் 98வது பிறந்தநாள் விழாவை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கின்ற இலக்கிய வட்டத்தின் அனைத்து பெருந்தகைகளுக்கும் தமிழ் ஆளுமைகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இது கவியரங்கம் என்பதனாலே நான் பேச்சை குறைத்து கொண்டு கவிதைக்கு வருகின்றேன். என்னுடைய தந்தையாரும் கவியரசர் கண்ணதாசன் அவர்களும் அவர்களுடைய ஆரம்ப காலத்திலிருந்தே நெருங்கிய நண்பர்கள். அதனாலே திருமகள் என்ற பத்திரிகையிலே அவர்கள் இருவரும் இணைந்து பணியாற்றியிருக்கின்றார்கள். அதே போல நிறைய நிகழ்ச்சிகளிலே கவியரசர் அவர்களும் தந்தையாரும் இணைந்து கலந்து கொண்டிருக்கின்றார்கள். மகாகவி காளிதாஸ் என்ற படத்திலே அவரும் பாடல் எழுதியிருக்கின்றார், கவியரசரும் பாடல் எழுதியிருக்கின்றார்கள். உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும். யார் தருவார் இந்த அரியாசனும், அது கவியரசர் பாடல். கலைமகள் எனக்கொரு ஆணையிட்டால் சில காவிய பொருள்களை தூதுவிட்டாள். அந்த பாட்டு கவியரசர். சென்று வா மகனே சென்று வா, அறிவை வென்று வா மகனே வென்று வா. அந்த பாடலும் கவியரசர் எழுதினது தான். அதில் ரொம்ப அருமையாக இருக்கும். மனைவி கூட ஊழல் ஆகி அவங்க பெரிய அறிஞன் இல்லைன்னு தெரிஞ்சு முதலில் இவர் வெளியில் வந்துடுவார். காளி கிட்ட போயிட்டு அந்த கோயில் முன்னாடி தலையை இடித்து கட்டிருப்பார். அப்போ அந்த காளி அவங்களுக்கு வரம் கொடுக்குறாங்க. பிரணவ மந்திரம் மாதிரி முருகன் சொன்ன மாதிரி அவருக்கு காளிக்கு வரம் வருவாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் கவிஞனார் மகாகவி காளிதாசார். ஆக அதை அவர் ரொம்ப வருத்தப்பட்டு இருப்பார் நடிகர் காளிதாஸ். அப்போ எழுதியிருப்பார் கவியரசர், உணர்ச்சியில் விளையாடும் உன்னத கவிச்சங்கம் தளர்ச்சியில் விழலாகுமா மகனே சந்தனம் சேராகுமான்னு எழுதியிருப்பார். அந்த வரிகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதிலேயே அவருக்கே எழுதியிருப்பார் கவியரசர். காலத்தில் அழியாத காவியம் தரவல்ல மாபெரும் கவி மன்னனே, உனக்கு தாய் ஒரு மொழி சொல்லுவேன். அவர் ரொம்ப மைண்டு டிப்ரெஸ்டாக இருக்கும்போது அந்த உணர்ச்சி. அது மாதிரி 5 பாடல்கள் அதில் கவியரசரின் முத்தான பாடல். அப்போது அப்பாவுக்கு ஒரே ஒரு பாடல் தான், மிச்சம்லாம் 5 தொகைரா. அந்த ஒரு பாட்டு தான். மலரும் வானிலவும் சிந்தும் அழகெல்லாம் எழில் வண்ணமே, குழலும் யாழ் இசையும் கொஞ்சம் ஒலி எல்லாமும் குரல் வண்ணமே. இது கடவுளுக்கும் பொருந்தும் காதலிக்கும் பொருந்தும். அப்படி எழுதிப்பார். அந்த பாடல் கவியரசருக்கும் அப்பாவுக்கும் ஆரம்ப காலத்திலேருந்தே பழக்கம். அதை சொல்லிவிட்டு நான் இந்த கவிதைக்கு வருகின்றேன். கவியரசே கண்ணதாசா. சிறுகூடர் பட்டியலை பிறந்த முத்தையா, நீ செந்தமிழ் கடலிலே பிறந்த முத்தையா.
காலை குளித்தெழுந்து கருஞ்சாந்து பொட்டுமிட்டு கவிதையை முதற் கவிதையாக படித்தாய். கலங்காதிரு மனமே கள்வலின் காதலிக்காக கல்லூரும் முதல் பாடலினை கொடுத்தாய். பெருங்கவி ஆனதன் பின்னாலும் நீ பிறந்த குழந்தையாய் மாறி சிரிப்பாய். பெரும் கவி ஆன பின்னாலும் நீ குழந்தையாய் மாறியே சிரிப்பாய். வருங்காலம் உன்னை மறவாமல் வாழ்த்த வரலாற்றில் உன் பெயரை பொறித்தாய் கண்ணதாசா. தீட்டிய கவிதையின் தேன் சுவை பருக தேனீக்களென ரசிக வண்டுகள் சூடும். நீ தீட்டிய கவிதையின் தேன் சுவை பருக தேனீக்களென ரசிக வண்டுகள் சூடும். இசை கூட்டியே வடித்த பாடல்கள் யாவும் பல நூறு யுகங்கள் வாழும். இசை கூட்டியே நீ வடித்த பாடல்கள் யாவும் பல நூறு யுகங்கள் வாழும். ஏட்டிலே நீ எழுதிய எண்ணற்ற பாடல்கள் இலக்கிய தரத்திலே சேரும். தமிழ்நாட்டிலே சிறந்த கவியரசே உன்னை நினைத்தாலே கவிதைகள் ஊறும். தமிழ்நாட்டிலே சிறந்த கவியரசே உன்னை நினைத்தாலே கவிதைகள் ஊறும். பள்ளி பருவத்தில் நான் மனனம் செய்த மனப்பாடங்களை விடவும் பாடங்களை விடவும் நின் கல்லூரும் பாடல்களை கணக்கின்றி மனத்தில் பதித்ததே அதிகம். தரத்தோடு கவிதை கணக்கின்றி பாடல்கள் படைத்த உன்னை வாழ்த்தி கவிதை படைப்பேன். மனத்தோடு வாழும் மானுட கவியே உன்னை மனதார வாழ்த்தி கவிமாலை தொடுப்பேன் என்று இந்த 98வது பிறந்தநாள் விழாவிலே நான் எழுதிய ஒரு கவிதையை சொல்லி கவியரங்கத்துக்கு வாய்ப்பு அளித்த வாக்கோ பாண்டியன் அவர்களுக்கும் மற்ற கவிஞர்களுக்கும் நன்றி. அவையில் வீற்றிருக்கும் அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் என் அன்பான வணக்கம். காலத்தை வென்றவன் கண்ணதாசன். வாழ்வியலை வளைத்து பிடித்து வணைந்த கவிஞனாம். வற்றாத பாடல்களில் வாழும் கவிஞனாம். ஏழைக்கும் எளியவர்க்கும் எழுதி வைத்தவன். ஏழ்மை விரட்ட துவளாது ஏற்றம் கண்டவன். ஏழைக்கும் எளியவர்க்கும் எழுதி வைத்தவன். ஏழ்மை விரட்ட துவளாது ஏற்றம் கண்டவன். பூவனமாய் மணக்குதன்றோ பொன்மகனின் பாட்டு. போதைதான் பலருக்கும் கேட்டு இன்பம் கூட்டு. பூவனமாய் மணக்குதன்றோ பொன்மகனின் பாட்டு. போதைதான் பலருக்கும் கேட்டு இன்பம் கூட்டு. மாவடுவாம் மழலை கண்டு ரசித்தவன். மயங்கியே நொடிதன்னில் பாடி கழித்தவன். பித்தனையும் தெளிவாக்கும் புத்தன் மந்திரம். பேசும் அவன் பாடலுக்கு உண்டு தந்திரம். பித்தனையும் தெளிவாக்கும் புத்தன் மந்திரம். பேசும் அவன் பாடலுக்கு உண்டு தந்திரம். எத்தர்களை சாடுகையில் எழுத்து சாட்டைதான். எடுத்து வீச தேவையில்லை எழுந்து அடிக்கும் தான். எத்தர்களை சாடுகையில் எழுத்து சாட்டைதான். எடுத்து வீச தேவையில்லை எழுந்து அடிக்கும் தான். ஏற்றத்தாழ்வு வாழ்வில் உண்டு எதற்கு அச்சமோ. எண்ணி எண்ணி நோவதனால் இன்பம் அண்டுமோ. ஊற்றெடுத்த பாட்டுக்குள்ளே சுரந்த தத்துவம். உன்னை நீ அறிந்து கொள்ள உண்டு மகத்துவம். கட்டி வைத்தான் தூளியினை கனிந்த தமிழிலே. கண்ணுரங்க செய்வானே காற்றின் வழியிலே. கட்டி வைத்தான் தூளியினை கனிந்த தமிழிலே. கண்ணுரங்க செய்வானே காற்றின் வழியிலே. மெட்டிசைக்கும் பாட்டெல்லாம் மெத்தை போடும். மெய்மறக்கும் இமை தழுவி தூக்கம் மாடும். மெட்டிசைக்கும் பாட்டெல்லாம் மெத்தை போடும். மெய்மறக்கும் இமை தழுவி தூக்கம் மாடும். வலை போட்டு பிடித்து விட்டான் வகைப்பாட்டினில். அவனடிகள் பற்றிப்பார் நீ மேட்டினில். சிலை நாட்ட வைத்து விட்டான் தெருவீதியில். சிறப்பெல்லாம் தமிழ் தந்தாள் நிலைப்பாட்டினில். காலத்தை வென்ற கவி வாழ்க வாழ்கவே. கலை செல்வன் புகழ்புவியில் நின்று வாழ்கவே. ஞானத்தில் ஞான கவி என்றும் வாழ்கவே. ஞாயிறோடு திங்களோடு வாழ்க வாழ்கவே. ஞாயிறோடு திங்களோடு வாழ்க வாழ்கவே. இந்த அரிய வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.